ஸோ நம்ம இன்றைக்கி டீமன் ஸ்லேயரோட 25th எபிசோடில் தான் இருக்கும். டெசுகோ, கனோ, டெசுரி. ஸோ அப்படியே அடுத்த நாள் வந்து நம்ம டேஞ்சரோ டெய்லி ட்ரைனிங்ஸ்லாம் கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்கான். புஷ்அப், ரன்னிங்னு அப்படியே ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கனவு கூட திரும்பி ஒரு மேட்ச் போகிறான். இந்த தடவை கனவே அவனை பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆகிறா, முன்னோட இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கான்னு. ஆனால் இந்த தடவை கையை பிடிக்கிற மாதிரி வந்துட்டு கடைசியில் மிஸ் பண்ணிட்டான். அன்றைக்கி சாயங்காலம் அவன் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஜெனிட்ஸும் யூனஸ்கோயும் வெளியிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் அந்த 3 கேர்ள்ஸும் அந்த பாட்டு எடுத்துட்டு நம்ம டேஞ்சரோ கிட்ட கொடுக்குறாங்க. டேஞ்சரோ அதை ஊதி உடச்சிடறான். இந்த தடவை இவன் உடச்சதை ஜெனிட்ஸும் யூனஸ்கோயும் பார்த்துட்டு இதெல்லாம் சரியில்லைங்கிறாங்க. இப்போ தான் வாழ்க்கையில் முதல் முறையாக ஜெனிட்ஸ் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கான். அவன் மருந்து எடுத்து அவனே குடிச்சுக்கிறான். டேஞ்சரோ இதெல்லாம் பண்ணுறப்ப நம்மளால இதெல்லாம் பண்ண முடியும்னு கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் ஆகிதான். யூனஸ்கே வந்துருச்சு, வா மோனிட்ஸ் நம்ம போகலாங்கிறான். சினோபா ஆசிரா யூனஸ்கே கிட்ட ஜெயின்ஸுக்கிட்டையும் டேஞ்சரோ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. டோட்டல் கான்சன்ட்ரேஷன் கான்ஸ்டன்ட்டை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம டே நைட்டு விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட ஸ்டாமினா லெவல் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுங்கிறாங்க. ஜெனிட்ஸும் யூனஸ்கே பேந்த முடிக்கிறாங்க. சரி நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காங்கன்னா வாங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணலான்னு கூப்பிட்றாங்க. போன 2 நிமிஷத்தில் போன தடவை நம்ம டேஞ்சரோ மயக்கம் போட்ட மாதிரி வீண் விழுந்துறாங்க. வலி உயிரே போகுதுங்கிறான் நம்ம ஜெனிட்ஸு. டேஞ்சரோ யூனஸ்கே கிட்டையும் ஜெனிட்ஸு கிட்டே மோட்டிவேஷனாக பேசிக்கிட்டு இருக்காங்க செய்யன்னு. இவங்க 2 பேரும் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் சினோபா ஆசிரா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ ஃபஸ்ட் யூனஸ்கே கிட்ட வந்து என்கிட்ட சொல்லு யூனஸ்கே, என்ன உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு கேட்குறாங்க. இது உன மாதிரி சின்ன பிள்ளைங்களாலாம் செய்ய முடியாது யூனஸ்கே, இது உனக்குலாம் ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன், நீ இதை இன்னும் கொஞ்சம் பெரிய நாளுக்கப்புறம் செஞ்சுக்கலாங்கிறாங்க. இதை கேட்டு நம்ம யூனஸ்கே பல எப்படி பொங்கி எழுந்துட்டான். அடுத்து நம்ம ஜெனிட்ஸு கிட்ட வந்து உன்னால் முடிஞ்சதை செய் ஜெனிட்ஸோ, நீ மட்டும் இதை செஞ்சு நான் தான் உன்னோட நம்பர் 1 ஃபேனுங்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம ஜெனிட்ஸோ பற்றி சொல்லவா வேணும். 2 பேரும் பாஞ்சு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சினோபும் கனாய் கிட்ட சொல்கிறாங்க, நீ இந்த லெவல் தானே, நீ அவங்க கூட போய் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். கனாயும் டேஞ்சரோ ஜெனிட்ஸ் யூனஸ்கே பார்த்துட்டு ஒரு காயினை டாஸ் பண்ணி போடுறாங்க. ஸோ அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் நமக்கு கனாயோட ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. கனாய் அம்மா அப்பா இல்லாத ஆதரவற்ற குழந்தையா இருக்காங்க. அப்போ கனாயை ஒருத்தர் வந்து அங்கே அடிச்சு இழுத்துட்டு போறாரு. ஸோ இப்போ கனாய் பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. நான் ரொம்ப காயப்பட்டேன், நான் ரொம்ப பசியாக இருந்தேன், ஆனால் அப்புறமா ஒரு நாள் ஒரு கயிறு அறுபடுற சவுண்டு கேட்டது, அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் கஷ்டமாக அனுபவிக்கலங்கிறாங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸே அவங்களை கொண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் மனுஷங்களை அடிமைன்னு சொல்லி வித்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ தான் சினம்போட சிஸ்டரை காமிக்கிறாங்க. அவங்க பேர் கனே கோச்சோ. அவங்க இந்த சின்ன பிள்ளைய பார்த்துட்டு உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவளுக்கு பேர்லாம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிக்கோங்கிறாரு. ஸோ சினம்போ அவங்க அக்காவை பார்க்குறாங்க. அவங்க அக்கா அந்த சின்ன பிள்ளைய பார்த்துட்டு இருக்கோம். சரி இந்த காசு போதுமான்னு சொல்லிட்டு சில்லறை செதற விடுறாங்க. ஸோ அவர் இந்த காசெல்லாம் பார்த்து மலைச்சு நிற்கிறாரு. சின்னப்போ சீக்கிரமாக அந்த காசெல்லாம் பொறுக்கிக்கோ, இல்லாட்டா பசியோடு இருக்க கூட்டத்தோட புயல் அங்கே வீசுங்கிறாங்க. ஸோ அங்கேருந்து அந்த சின்ன பிள்ளை கனே கோச்சவும் சினோபோ கோச்சவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போனோன்னே சினோபோ அவங்கள க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ சினோபோ சொல்கிறாங்க, இந்த சின்ன பிள்ளையால் எந்த வேலையும் தானே செய்ய முடியல, யாராவது ஒருத்தவங்க சொன்னால் தான் செய்யுது. ஸோ கனவும் சொல்கிறாங்க, என் தங்கச்சி முஞ்சில் இந்த மாதிரி கோவம் இருக்குது, எனக்கு பிடிக்கல, திரும்பி சிரிங்கிறாங்க. ஸோ சினோபோ சொல்கிறாங்க, நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், அவளால் சின்ன டிசிஷனை கூட எடுக்க முடியலன்னு. ஸோ கனவு அந்த சின்ன பிள்ளைகிட்ட வந்து ஒரு காயினை கொடுக்குறாங்க. அடுத்த தடவை நான் உன்னை பார்க்குறப்ப இந்த காயினை வச்சு நீ எல்லா டிசிஷனையும் எடுக்கணுங்கிறாங்க. உனக்கா எனக்காச்சும் தோணும், அன்றைக்கி மட்டும் நீ இந்த காயின் டாஸ் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு உன் சொந்த முடிவு எடுங்கிறாங்க. ஸோ இப்போ லைவ் ஆக்ஷன். அவங்க அப்படியே அந்த காயினை பார்த்துட்டு டேஞ்சரோ பார்க்குறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. ஸோ டேஞ்சரோ ஓடி போய் யூனஸ்கேவை கூப்பிட்டு சொல்கிற அந்த மாதிரி ஹாகனஸ்கா நம்ம ஸ்வாடை கொண்டு வராருன்னு. ஸோ நம்மளோட புது நீச்சரின் ஸ்வாட் கிடைக்க போதுன்னு 2 பேர் சந்தோஷமாக போகிறாங்க. ஸோ டேஞ்சரோ ஹாகனஸ்கா பார்த்து, ஹாகனஸ்கா நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்துன்னு கேட்குறான். அவர் ஒரு கத்தியோட வெறித்தனமாக துரத்தி வராரு. இதை பார்த்து நம்ம டேஞ்சரோக்கு எதுவுமே புரியல, ஜஸ்ட் மிஸ் விட்டுருந்தா சொருவி இருப்பாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட கத்தியை நீ உடச்சிருப்பேன், நீ கடைசி வரைக்கும் போராடி இருக்கணும்னு கேட்குறாரு. என்ன மனுஷருங்க, நான் கொஞ்சம் விட்டுருந்தா அன்றைக்கி பரலோகத்துக்கே போய் சேர்ந்துருப்பேன்னு சொல்கிறான் டேஞ்சரோ. இப்பெல்லாம் நீ சாக்கு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு திட்டுறாரு. ஆனால் நானும் டேஞ்சரோ சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் அவனை கொன்றுவேன்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்துறாரு. சின்னபும் இதை பார்த்துட்டு இது என்ன புது விதமான ட்ரைனிங்கான்னு கேட்குறாங்க. ஸோ அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்தி இப்போ மேன்ஷனுக்குள்ள வந்துட்டாரு. ஸோ இந்த தடவை ஹாகனஸ்கா கூட கனமுறைன்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்வாட் ஸ்மித் வந்திருக்காரு. யுனஸ்கேவோட ஸ்வாட்ஸ் அவர் தான் ரெடி பண்ணேன்னு சொல்றாரு. ஸோ யுனஸ்கே ஸ்வாட் இண்டிகோ ப்ளூ கலரில் மாறுது. கனமுறையும் இந்த ஸ்வாட்ல ஏதாவது குறை இருக்கான்னு கேட்குறாரு. நம்ம யுனஸ்கேவும் ஒரு பெரிய குறை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை எடுக்கிறான். அந்த கத்தியை போட்டு அந்த உடச்சிக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு. இதை பார்த்தா அவர் அடைய என் செலத்தை விட்டுறாங்கிறாரு. இதை பார்த்தா யுனஸ்கே இன்னொரு ஸ்வாடையும் அதே மாதிரியே போட்டு உடைக்கிறான். அப்படியே ஒழுங்காக விட்டுறா, இல்லைன்னா அவனை உயிரோட புதைச்சிருவேங்கிறாரு. இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாயங்காலம் கிளம்பி போறாரு. ஸோ அடுத்த நான் திரும்பி நம்ம டேஞ்சரோ கனாயத்தோட ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த தடவை தொட்டாரு. அப்படியே செகண்ட் டெஸ்ட்லேயே அந்த டம்ளர் எடுத்து வின் பண்ணுற மாதிரி போறாரு. அப்பதான் ஜெனிட்ஸு சொன்னது அவருக்கு ஞாபகம் வரும். உடனே அந்த தண்ணியை மூஞ்சில் ஊத்தாம தலை மேலே வைக்கிறாரு. ஸோ இதை பார்த்து ஜெனிட்ஸு யூனஸ்கே என்ன மச்சான் போய் ட்ரைனிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஸோ அப்புறமா சினோபோ கிட்ட ஒரு சேர்ந்து மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஃபிசிக்கலாக நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு மிஷின்ஸை கேரி பண்ணலாங்கிறாங்க. ஸோ டேஞ்சரோக்கு முன்னாடி நான் மட்டும் முக்கியமாக கேட்கணும், உங்களுக்கு ஹீனோ காமி காக்ரோவை பற்றி தெரியுமான்னு கேட்குறான். அவன் கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அவங்க இல்லை எனக்கு தெரியாதுங்கிறாங்க. சரி ஃபயர் பேத்திங்கை பற்றியாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா என்ன இவன்டே திரும்பி கேட்குறாங்க. ஸோ டேஞ்சரோ அவங்க அப்பாவை பற்றிலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான். ஸோ இவங்களும் அவங்க அப்பா ஃபயர் பேத்திங் பண்ணுறாங்க நீ சொல்கிற, எனக்கான இதை பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் ஃப்ளேம் பிரீத்திங்கும் ஃபயர் பிரீத்திங்கும் வேறு 2 ஒன்றும் இல்லைங்கிறாங்க. உனக்கு இதை பற்றி தெரியணும்னா நீ ஃப்ளேம் ஆசிரியர் ரென்ஹூக்கு கிட்ட கேளுங்கிறாங்க. ஆனால் இப்போ அவர் ஒரு மிஷினில் இருக்காரு, அவர் முடிச்சதுக்கப்புறம் கேளுங்கிறாங்க. ஸோ அப்படியே ஒரு ட்ரெயினில் ஒரு டீமனை கட்டுறாங்க. அண்ட் ஸோ இதோட எபிசோட் 25 முடியுது. அண்ட் இப்போ எபிசோட் 26 நியூ மிஷின். ஸோ அடுத்த நாள் காலையில் டேஞ்சரும் கனவும் ட்ரைனிங் எடுக்கிறத பார்த்து யுனஸ்கேவும் ஜெனிட்ஸும் வாயை பிளந்துடுறாங்க. ஸோ அப்படியே சில மாதங்களுக்கு முன்னாடின்னு காட்டுறாங்க. ஸோ ஒரு டீமன் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது வாசிச்சோன்னே லோயர் 6ங்கிற கீசுக்கு வருது. ஸோ வந்து அந்த கீசுக்கு இந்த இடத்த அப்படியே சுற்றி பார்க்குறது விஷயத்தில் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ அந்த டீமன் இன்னொரு டியூனை போடும். ஸோ லோயர் 1, லோயர் 2, லோயர் 3, லோயர் 4, லோயர் 5, லோயர் 6 இந்த லோயர் டீமன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதாவது லோயர் கீசுகிஸ். ஸோ லோயர் 6 கீசுகி சொல்லுது, இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்ததே இல்லை, நிச்சயம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருக்கணுங்கிறாங்க. ஸோ அப்போ தான் அந்த டீமன் ஏதோ ஒன்று பார்த்து பயப்படுது. பீஜம்லாம் ரைஸை பார்த்து நம்ம தலைமை மூசான் கிபூட்சுஜியை காட்டுறாங்க. சாரி தலைவி மூசான் கிபூட்சுஜி. உங்கள் தலையை குனிஞ்சு முட்டிக்கால் போடுங்குது. அப்போ தான் அந்த டீமனுக்கு ஐடென்டிஃபை ஆகுது இதுதான் மூசான் கிபூட்சுஜின்னு. அப்படியே ஒரு அரக்கத்தனமான என்ட்ரன்ஸை காமிக்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே இருக்கிறதுல ஒரு டீமன் சொல்லுது,
எங்களை மன்னிச்சிருங்க, உங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு. உடனே அதுக்கு மூசான் கிபூட்சுஜி சொல்கிறான், உங்களை நான் இன்னும் பேசவே சொல்லலைன்னு. நீங்கள் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லணுங்கிறான். ஸோ மவுண்ட் நட்டகமால நடந்ததான் கேட்குறான். லோயர் ஃபையை யாரோ கொண்டுட்டாங்க, அவன் பேர் ருயிங்கிறான். ஏன் லோயர் கீசுகிஸ் எல்லாருமே இவ்வளோ வீக்காக இருக்கீங்க? நீங்கள் என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணவே இல்லை. நீங்கள் இன்னும் நிறைய டிமாண்ட்ஸை கொள்ளணும், அப்போ தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ ஒரு செஞ்சுரிக்கு மேலேயே வந்து இன்னமும் அப்பர் கீசுகிஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் உங்களை மட்டும் நான் எத்தனை தடவை மாற்றிக்கிட்டே இருக்குதுன்னு கேட்குறாரு. ஸோ ஒரு டீமன் நினைக்கிது நீங்கள் வாயில் எல்லாத்தையும் ஈஸியாக சொல்கிறீங்கன்னு. ஸோ அந்த டீமன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மூசான் கிபூட்சுஜி கேட்குறாரு, என்ன ஈஸியாக நான் சொல்லிட்டேன்னு. உடனே அந்த டீமன் நினைக்கிது என் மைண்ட் அவரால் ரீட் பண்ண முடியுமா, ரொம்ப மோசம்னு. என்ன மோசம்னு கேட்குறாரு. அப்படியே அப்போ தான் மூசான் கிபூட்சுஜியோட டீமனோட ஷேப்பே காட்டுறாங்க. ரொம்ப கொடூரமாக சாகுது அந்த டீமன். நீங்களாம் ஏன் ஆசிராவை பார்த்து பயந்து ஓடுறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ ஒரு டீமன் இல்லை, நாங்களாம் அவங்கள பார்த்து பயந்து ஓடலாங்குது. அவ்வளோதான், அந்த டீமன் சொல்லி முடிஞ்சது. ஸோ அப்போ இன்னொரு டீமன் நினைக்கிது, நான் பதில் சொன்னாலும் இவர் அடுத்து என்னை கொள்வார், சொல்லாட்டினாலும் என்னை கொள்வார், இவரை தோக்கடிக்கவும் முடியாது, அப்போ தெரிச்சு ஓடுறத தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஓடுது. ஸோ அந்த டீமன் ஓடுறப்ப இந்த மேன்ஷனை வேற லெவலில் வெறித்தனமாக காமிச்சிருப்பாங்க. அப்போ இந்த ஓடுற டீமனை பார்த்து அங்கே உட்காந்துருக்க இன்னொரு டீமன் இவ்வளோ முட்டாளெல்லாம் இருக்காதுங்குது. அவ்வளோதான், கேட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தா அதோட தலை மூசான் கிபூட்சுஜி கையில் இருக்குது. அப்பர் கீசுகிஸ் மட்டும் தான் ஒழுங்காக இருக்காங்க, நீங்களாம் ஒழுங்காகவே இல்லை, உங்களை நான் டிஸ்மேண்டில் பண்ணிடுறேங்கிறாரு. நீங்கள் ஏதாவது கடைசியாக சொல்ல விரும்புறீங்களான்னு மிச்சம் இருக்க 2 டீமன்ஸ் கிட்ட கேட்குறாரு. ஸோ அப்போ அங்கே இருக்க டீமன் எனக்கு இன்னும் பவர் பத்தல, உங்கள் ரத்தத்தை கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்குது. ஓ நீ எனக்கு ஆர்டர் போடுற அளவுக்கு வந்துட்டியான்னு தலைவர் கேட்குறாரு. ஸோ அந்த டீமனோட சொல்லி முடிஞ்சுது. ஸோ மிச்சம் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு இருக்கு. தம்பி நீ ஏதாவது சொல்ல விருப்பப்படியாப்பான்னு கேட்குறாரு. உங்கள் கையால் சாகிறதோட எனக்கு என்ன சந்தோஷம் அந்த டீமன் கேட்குது. இதை கேட்ட மூசான் கிபூட்சுஜி நெஞ்ச தொட்டுட்டப்பான்னு சொல்லிட்டு அந்த டீமனுக்கு கொஞ்சம் பவர் தராரு. ஜஸ்ட் ஃபார் ஃபன். நீங்கள் என்னை கடைசியாக கொண்டு வரைக்கும் வச்சிருந்தீங்க, அதுவே எனக்கு போதும். நீங்கள் மற்ற டீமன்ஸை கொள்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நீங்கள் இப்போ உங்கள் கையால் என்னை கொள்றப்ப எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நீங்கள் எனக்கு இன்னொரு வாய்ப்பு தராதுன்னா தாங்க. அடுத்த தடவை நான் உங்களை பார்க்க வரும்போது ஒரு ஆசிராவோட தலையோட தான் பார்க்க வருவேங்குது. மூசான் கிபூட்சுஜி நீ எனக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரத்தத்தை கொஞ்சம் தராரு. உன்னால என் ரத்தத்தை கட்டுப்படுத்த முடியலன்னா நீ செத்துருவ, ஆனால் நீ அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா நீ இன்னும் பவர்ஃபுல்லாக. அப்போ நீ எனக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்ப. நீ காதில் ஆன் ஆஃப் இயரிங்ஸ் போட்டுருக்கனோட தலையை கொண்டு வந்தீங்கன்னா நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் பிளட்டை தருவேங்கிறாரு. அப்படியே அந்த டீமன் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்குது. அப்படியே ஏதோ ஒரு சந்தில் வந்து அந்த டீமன் கீழே விழுந்துருது. அப்படியே நைட்டு டேங்கில் தூங்கிட்டு இருக்கப்போ காசுகாய் க்ரோ வந்து இந்த மாதிரி மூவி அண்ட் ட்ரெயின் ஒரு ட்ரெயின் இருக்குது, அந்த ட்ரெயினில் 40க்கும் மேற்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க, நீங்கள் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண போங்குது. ஸோ அப்படியே அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. ஸோ மாஸ்டர் மூவி அண்ட் ட்ரெயினில் நடக்கிற இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு நான் டேஞ்சரோ அனுப்பலாம்னு யோசிக்கிறேன், உன்னோட தாட் என்னன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஷினோபுவும் அவன்கிட்ட ஒரு பியூர் சோல் இருக்குது, அவன் காட்டின பொட்டன்ஷியல் நான் நினச்சதோட அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி டேஞ்சரோட ஃபாதர் வந்து ஃபயர் பிரீத்திங் யூஸ் பண்ணுவாங்கன்னு என்கிட்ட சொன்னான்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஃப்ளேம் மாஸ்டராகவும் இப்போ அந்த ட்ரெயினில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக டேஞ்சரோ விடலாங்க சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே டேஞ்சரோ கிளம்பி இன்னைக்கு நம்ம கிளம்புறோம்னு சொல்லி போயிட்டு இருக்கான். ஸோ அப்போ ஃபைனல் செலக்ஷனில் டேஞ்சரோ கையோட சூட்டவன் அங்கே கிராஸ் ஆகிறான். ஸோ இவன் ட்ரெயினிங் எடுத்து அந்த பொண்ணுகிட்டையும் போய் நான் கிளம்புறேன் போயிட்டு வரேங்கிறான். நீ என்ன தான் பிஸியாக இருந்தாலும் எங்களை பார்த்துக்கிட்டேன், முன்னாடி தான் நாங்கள் திரும்பி இந்த நிலைமைக்கு வந்தோம், நீ செஞ்ச உதவிக்கெல்லாம் நன்றிங்கிறான். இதை கிட்ட நான் அவ்வளோ ஒரு மாதிரி ஆகிறான். நான் திரும்பி பேட்டில் அடிபட்டனா உங்ககிட்ட வருவேன், அப்போ என்னை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகிறான். அடுத்து நம்ம தலைவன் கனவு கிட்ட வரான். நாங்கள் இப்போ போயிட்டு வரோம், நீ செஞ்ச உதவிக்கெல்லாம் நன்றிங்கிறான். அப்போ சிரிச்சுக்கிட்டே ஒரு காயினை டாஸ் பண்ணுறான். டெய்ல்ஸ் வருது. இப்போ தான் முறையாக பேசுகிறா. நான் செஞ்சது எல்லாமே மாஸ்டரோட ஆர்டர் தாங்கிறா, அதனால நீ என்னை தேங்க் பண்ண வேணாம். டேஞ்சரோ நீ அந்த காயினை டாஸ் பண்ணிட்டு அப்புறம் பேசுகிறேன்னு கேட்குறான். ஸோ டேஞ்சரோக்கு இப்போ தான் புரியுது, நீ என்ன செய்யணுங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கலாம்னு கேட்குறான். நீ ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணுறது முக்கியம் தான் ஆனான்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிச்சு அந்த காயினை கேட்குறாரு. சரி நம்ம இந்த காயினை யூஸ் பண்ண டிசைட் பண்ண, இனிமேல் இந்த மனசு சொல்கிறது கேட்கணுமா இல்லை இந்த காயின் சொல்கிறது கேட்கணுமான்னு சொல்லிட்டு அந்த காயினை டாஸ் பண்ணுறாரு. ஸோ டேஞ்சரோ சொல்கிறாரு ஹெட்ஸ் வந்துச்சுன்னா நீ இனிமேல் உன்னோட மனசை சொல்கிறத தான் கேட்கணும்னு. ஸோ அவளும் ரொம்பவே க்யூரியஸாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ ஹெட்ஸ் தான் வந்திருக்கும், நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மற்ற மனுஷங்களை புரிஞ்சுக்கணும்னா நீ உன் மனசை சொல்கிறத தான் கேட்கணும். சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே அவன் போகிறப்ப எப்படி இது ஹெட்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி அவள் கேட்குறா. சும்மா ஒரு சான்ஸில் வந்துருச்சு, அப்படி அது டெய்ல்ஸ் வந்துருந்துச்சுன்னா நான் ஹெட்ஸ் வர வரைக்கும் ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறான். சொல்லிட்டு அப்படியே சிரிக்கிறான். அவளும் இதை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆயிடுறான். அவனும் உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி கிளம்புறான். டேஞ்சரோ, ஜெனிட்ஸு, இனோஸ்கே 3 பேருமே அந்த பெரிய பாட்டை உடச்சிடுறாங்க. அந்த 3 கேர்ள்ஸும் டிராவலிங்கில் சாப்பிட்றதுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கியோட்டோ மேக்கோ வரான். அவனை பார்த்தானே டேஞ்சரோ அவன்கிட்ட போய் பேசுகிறான். கியோட்டோ மேக்கோ நீ டோட்டல் கான்சன்ட்ரேஷன் கான்சென்ட்டை கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேங்கிறான். ஆமாம் நீ நெசுகோ நம்பி உன் உயிரே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, நான் அதுக்கு திரும்பி உனக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல, நீ என்னை தேங்க் பண்ணணும்னா உன்னோட பெஸ்ட்டை கொடுங்கிறான். நம்ம மிஷன்ஸை டீமனை கொள்ளுங்கிறதான், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ, காட் இட் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போயிடறான். ஸோ 3 பொண்ணுங்களும் அழுவ ஆரம்பிச்சிருதுங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு. ஜெனிட்ஸும் ஒன்றும் நான் போயிட்டு வரேன்னு சொன்னால் உங்கள் லிட்டில் ஹார்ட்டை உடச்சிரும், நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டுமான்னு கேட்குறான். ஜெனிட்ஸும் நீ அடுத்த தடவை வரதுனா வரவே வராத, டேஞ்சர் மட்டும் வந்தால் போதுங்கிறாங்க. அப்படியே ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இனோஸ்கேவும் உள்ளே போனோன்னே ஏதோ ஒன்று பார்த்து பயந்து இதுதான் அந்த டீமனாக இருக்குங்கிறான். என்னன்னா அவன் அந்த ட்ரெயினை காமிக்கிறான். அட முட்டா பையில இது ஒரு ட்ரெயின், அதுக்கு முன்னாடி நீ ட்ரெயினே பார்த்ததில்ல நம்ம ஜெனிட்ஸு கேட்குறான். பரவாயில்ல ஜெனிட்ஸு நீ என்னென்ன சொல்லலாம், இந்த டீமனை நான் தான் கொள்வேங்கிறான். அப்போ நம்ம டேஞ்சர் இனோஸ்கே ஒரு நிமிஷம் இல்லை, ஒருவேளை இந்த ட்ரெயினுங்கிற விஷயம் இந்த நாட்டோட கார்டியனாக இருந்துச்சுன்னா நம்ம காயப்படுத்தக்கூடாதுங்கிறான். இதை கேட்டாலே நம்ம ஜெனிட்ஸு நான் இப்போ தான் சொன்னேன் இது ஒரு ட்ரெயின்னு, இதுக்கு முன்னாடி இதை நீ பார்த்தது இல்லையா, டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்களேங்கிறான். இனோஸ்கே சைலண்டாக பின்னாடி போகிறான். அவனும் ஓடி வந்து ட்ரெயினை முட்டுறான். டீமனை என் கூட வந்து சண்டை போடு, வா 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 அப்படிங்கிறான். ஜெனிட்ஸும் இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறான். ஸோ ஜெனிட்ஸு சொன்ன மாதிரி அங்கே இருக்க காப்ஸ்லாம் வந்து இவங்களை பிடிக்க வராங்க. ஸோ அதே நேரத்தில் அந்த ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சிருது. ஸோ இனோஸ்கே, டேஞ்சரோ, ஜெனிட்ஸு 3 பேருமே ஓடி போய் அந்த ட்ரெயினை பிடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ ஜெனிட்ஸு கேட்குறான், நெசுகோ ஹெட் குவார்ட்டர்ஸில் விட்டுட்டு வந்துருக்கணுமே, இந்த இடம்லாம் அவனுக்கு சேஃப் இல்லை. ஸோ டேஞ்சரோ ஜெனிட்ஸு கிட்ட சொல்கிறான், என்றைக்குமே நானும் என் தங்கச்சியும் ஒன்றா தான் இருப்போம், எங்கள் பாண்டிங் யாராலையுமே பிரிக்க முடியாதுங்கிறான். இனோஸ்கேவும் அந்த ட்ரெயினை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ ஜெனிட்ஸும் அப்படியே சிரிக்கிறான். டேஞ்சரும் ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்க்குறான், என்னென்னு கவலைப்படாத உன்னோட அண்ணன் நான் உன்னை காப்பாற்றுவேன், மூசான் கிபூட்சுஜி நீ எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, உன்னால் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, நெசுகோ என் கூட தான் இருப்பா, அவளை என்கிட்ட இருந்து யாராலுமே பிரிக்க முடியாது, எனக்கும் நெசுகோக்கும் நடுப்புற இருக்க பாண்டிங் யாராலுமே பிரிக்க முடியாது, இதெல்லாம்
எல்லாத்தையுமே நம்ம டேஞ்சரை நினச்சி பார்க்கலாம். நெசுகோ உன்னை நான் பாதுகாப்பேங்கிறான். அப்படியே அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி காட்டுறாங்க. நம்ம ஃப்ளேமிங் ஆசிரா மிஸ்டர் ரென்ஹூக்கு உட்காந்துருக்காரு. கேமரா அப்படியே ஒரு லுக்கு பார்ப்பாரு. அப்படியே ட்ரெயினுக்கு முன்னாடி காட்டுறாங்க. மூசான் கிபூட் சுஜை இம்ப்ரெஸ் பண்ண டீமன் அங்கே நின்றுட்டு இருக்கு. அப்படியே இந்த முக்கிய ட்ரெயினை காமிக்கிறாங்க. அண்ட் ஸோ இதோட டீமன் ஃப்ளையர் சீசன் 1 முடியுது. ஸோ இந்த ட்ரெயின் ஜேர்னியில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி ஒரு பெரிய மூவியை விட்டுருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம அந்த மூவியை தான் பார்க்க போகிறோம்.